மார்னிங் கைஸ். என்னடா இருட்டாக இருக்குது குட் மார்னிங் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? கனடாவில் வின்டர் டைமில் கொஞ்சம் சன்ரைஸ் லேட்டாக தான் இருக்குங்க. இதுவும் இந்த வண்டி வருதில்ல ஆப்போசிட்டில், அந்த வண்டி தான் ரோட்டில் இருக்க ஸ்னோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிகிட்டே இருக்கும். இதுவும் அந்த லேன் பாருங்கள், உங்களுக்கே தெரியும், அந்த லேன் கிளியராக இருக்கும். அண்ட் வின்டர் டைம்ஸில் இந்த மாதிரி வண்டிகள் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து டே அண்ட் நைட் ஓடிட்டே இருக்கும். லைக் ரோட்டில் இருக்க ஸ்னோ எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிகிட்டே இருக்கும். என்னதான் அது ஸ்னோவை கிளியர் பண்ணாலும் லைக் ரோடு வந்து ஸ்லிப்பரியாகவும் வெட்டாகவும் தான் இருக்கும். ஸோ அதனால் நம்ம வின்டர் டைமில் ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் ஸ்லோவாகவும் ட்ரைவ் பண்ணணும் ரோட்டில்.